හායි ළමයි කොහොමද ඉතින් ඔයාලට? ඔන්න ඉතින් අද අපි ලෙක්චර් ඉවර වෙලා එද්දි කැම්පස් එකේ වැටිලා තිබිලා අපිට තල් ගෙඩියක් හම්බ වුණා. අපි මේක හොස්ටල් අරගෙන ආවට මෙන්න මේ වගේ දෙයක් තමයි සිද්ධ වුනේ. ඔව් මෝඩ වැඩක් තමයි පේනවනේ. குங்கும பொட்ட மேல வச்சாயே வாடா என் அம்புலி மச்சானே என்ன அம்புல தச்சானே என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம் பாரி வந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம் ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம் கோடி சந்திர உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும் கெஞ்சிரனே கிட்ட வந்து மிஞ்சிரனே உன்னை தொட்டு கொஞ்சிரனே என்னை விட்டு விலகி போகிறனே ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம் ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா மூடி வைக்கிற கள்ளும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா